ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து இந்த கோல்ட் டைம்ல சளி இரும்பல் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த டைம்ல கஷாயம் எங்கள் வீட்டில் இதான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாரும் குடிப்போம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இந்த கஷாயம் தான் குடிப்போம். ஸோ இது உங்கள் வீட்டிலே இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்றதை நான் சொல்கிறேன். மல்லி இந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். மிளகு எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் சுக்கு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். சப்போஸ் சுக்கு இல்லாதவங்க நீங்கள் இஞ்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பனம் வெல்லம் எடுத்துக்கோங்க. பனம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை அது கூட போட்டுக்கலாம். அப்புறம் கற்பூரவள்ளி இலை அண்ட் துளசி இலை. இது நம்ம எப்படி செய்யலான்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் 4 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். ஸோ நல்லா தண்ணி பாயில் ஆகட்டும். நல்லா கொதிச்ச உடனே பிளேட்டில் வச்சுருக்கிற எல்லாத்தையும் இந்த தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணலாம். எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த பிளேட்ல வச்சிருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். 4 கிளாஸ் வச்சிருக்கிற இந்த கஷாயம் ஒரு 3 கிளாஸ் அந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா கொதிச்சு அது வந்த உடனே நம்மளுக்கு கஷாயம் ரெடி ஆயிடும். ஸோ இதெல்லாமே போட்டு நீங்கள் வந்து நல்லா இடிச்சிட்டு போடுங்க. அப்போதான் அதோட எசன்ஸ்லாம் நல்லா வந்து அந்த தண்ணியில் இறங்கும். ஸோ இந்த கோல்ட் டைமில் இந்த மாதிரிலாம் நீங்கள் குடிக்கலாம். மஞ்சத்தூள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நேச்சுரலாகவே நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம வந்து மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் போட்டிங்கனாலே நல்லா இம்யூனிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வின்டர் சீசனில் இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், கஷாயம் ரெடி.